ஸோ காலையில் வந்து இப்போது கரெக்டாக டைம் வந்து 6:20 தான் ஆச்சு. ஓரளவுக்கு தான் வெளிச்சம் வந்திருக்கு. ஸோ அந்த குண்டுன்னா என்ன பண்ணிடுச்சு, என்னை போட்டு அடின்னு அடித்து எழுப்புனா நான் எந்திரிக்காதனால கிளம்பி வெளில வந்துட்டான். எங்கேயோ டீ குடிக்க வேண்டான்னு சொல்லிட்டான். ஸோ அவனை தேடி தான் நான் போயிட்டுருக்கேன். போயிட்டு ஸோ காலையில் நேரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. அந்த மிஸ்ட்டுக்கு, அந்த பேர்ட்ஸோட சவுண்டுக்கும், அந்த காலையில் நேரத்துக்கும். ஸோ இன்னும் சன்ரைஸ் வந்து ஆகலை. சன்ரைஸ் தான் நான் வெயிட் பண்ணேன். பட் ஓகே, ஓரளவு இப்போது காலை ஆனதுனால ஓரளவு சில்னஸ் வந்து இருக்குது இன்னுமே. ஸோ நம்ம போயிட்டு அவன் எங்கன்னு பார்த்துட்டு ஒரு டீ சாப்பிட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். தம்பி நானும் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன்டா. என்ன எடுத்துருக்கு? காலையில் 6 மணிக்கு எதிர்ச்சிட்டேன். ஊட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு காமிச்சிட்டு நீ தூங்கிட்டு இருக்கதை எடுத்து புகை வருதா? கேமராவில் தெரியாது. வரும் இங்கே. ஸோ ஒரு வழியாக வந்து இவனை நான் இங்கே வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இவருங்க டீ குடிச்சிட்டு திருட்டு நாய் ரோட்டில் யாருமே இல்லை, ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. யாரையுமே காண இந்த சுற்று வட்டாரத்துக்குள்ள இங்கே வந்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்காங்க. சொல்கிறா காலையில் ஊட்டி எப்படி இருக்குடா? சரியான குளிரப்பா. நைட்டு குளிர்லாம் காலையில் இறங்கி நிற்கிது. அந்த அக்கா தேதி சூப்பர் டீ போட்டாங்க. அதில் புகை வருதா? போண்டா ஓட்டாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ரோட்டில் நடந்துட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வடை ஓட்டுருவேன். நீ மனுஷனே இல்லை தெரியுமா? சாப்பிட்டே இருற நல்லா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து நியர்லி 10 ஆக போகுது. ஸோ இப்போ தான் பக்கத்தில் ஒரு இடத்துல இருந்து வந்து டிஃபன் சாப்பிட்டு ஸோ வண்டிக்கு போய் பேக்கெல்லாம் செம கூப்பிட்டாங்க தலைவரை. லைட்டாக மெது அப்படி உருண்டுட்டு வராரு சாப்பிட்டு. ஸோ அப்படியே பேக்கெல்லாம் வச்சுட்டு ஸோ ஃபஸ்ட்டு அப்படியே ரோஸ் கார்டன் வந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் ரூம் போட்டுக்கிற இடம் சில்வர் ஓக்கு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இதுலேருந்து கீழே இறங்கி ரைட்டில் போனால் ரூம் வந்து பக்கம்தான். ஸோ இப்போ அங்கேருந்து ரோஸ் கார்டன் போயிட்டு ரூம் பக்கம்தான் ரோஸ் கார்டன். ஸோ அதனால ரோஸ் கார்டன் போயிட்டு அங்கே கொஞ்சம் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட் ஹவுஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம போயிட்டு லக்கேஜெலாம் இறக்கி வச்சுட்டு ரோஸ் கார்டனில் சந்திக்கலாம். கீழே வந்துட்டாங்க. இங்கே தான் வாங்கணும் போடு தவறி விட்டுட்டேன். அதே கையில் நிற்க மாட்டேங்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள இந்த இதை என்ட்ரன்ஸ் இந்த பக்கம் அங்கே தான் போகணும். நெக்ஸ்ட் அங்கே தான் போயிருக்கோம். அடல்ட்டுக்கு 40, சில்ட்ரன்ஸ் 20 இந்த மாதிரி டிக்கெட் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் செக் போஸ்ட்லேயே ஒரு டிக்கெட் வந்து வாங்குறாங்க பார்க்கிங்க்கு தனியாக. ஸோ நம்ம டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். ஸோ உள்ளே போயிட்டு வகையாக ரோஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் ரோஸ் கார்டன் எப்படி இருக்குன்னு ஏதோ இது பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி தான் இருந்துச்சு. போஸ்ட் ஆனால் ஃபுல்லாக ரோஸ் வச்சு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெரைட்டி கலர்ஸ் ஆஃப் ரோஸ் எல்லாம். அது உள்ளே போயிட்டு நம்ம எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதோட டிக்கெட்டு 380 ரூபா, 29 பேர்த்துக்கு. ஸோ இதை வந்து ரோஸ் கார்டன் எங்கே கொடுக்கணும்? இது ரோஸ் கார்டன் உள்ள இருக்கும். ஆனா எங்களுக்கு வந்து ஒரு ரோஸ் கூட ரோஸ் எல்லாமே இல்லை, செடி மட்டும்தான் இருக்கு. ரோஸ் எல்லாம் வெட்டி விட்டாங்க போல. அங்கே நடந்து போற மாதிரி இருக்கு. கொஞ்சம் ரோஸ் இருக்கு அங்கே மட்டும். அதை வேணா போய் பார்க்கலாம். நிறைய வெரைட்டி ரோஸ் மேபி இந்த சீசன்ல வராதுன்னு நினைக்கிறேன். வேற சீசனா வரும். இங்கனால நிறைய செடியெல்லாம் இருக்கு. ராயல் வில்லியம் நிறைய பிராண்ட் இருக்கு ரோஸ்ல. பட் அது எதுவுமே இன்னும் பூக்கலை நமக்கு. ஸோ அது சீசன் வரும்போது தான் பூக்கும்னு நினைக்கிறோம். My soul renewed, taken by the sunrise and the golden view, walking slowly in the mountains underneath the constellations. Yeah, I know that you've been waiting for me. Time is losing all its meaning, like I'm living in a dream and I've been chasing.
ஸோ இங்கே இருக்கிற ரோஸ் எல்லாம் தான் பார்த்தீங்கன்னா பூத்துருக்கும். இங்கே தான் ரோஸே இருக்குது, ரோஸ் கார்டன் இங்கே தான் ஆரம்பிக்குது. இப்போ அங்கே வரைக்கும் பார்த்ததெல்லாம் பூக்களை. ஸோ இதுக்கெல்லாம் பாருங்கள் நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஒன்று ஒரு கலரில் பார்க்கறதுக்கு சும்மா சூப்பராக இருக்குது. காக்கா ரோஸ் சாப்பிடுது காலையில் நேரத்தில் அந்த வெயில் பார்க்கும்போது இன்னுமே காக்கா புளி புல்ல திங்கிற மாதிரி காக்கா ரோஸ் சாப்பிடுது. இங்கே ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸ் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. போட் ஹவுஸுங்கிற மாதிரி ரோஸ் கார்டன் சுற்றி முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் போட் ஹவுஸ் போக போகிறோம். ஸோ அதை சொல்கிறதுக்கு வரக்கு முன்னாடி இதை தெரியாமல் சொல்லிட்டேன். ரோஸ் கார்டன் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு கீழே தான் வந்து ஃப்ளாஸ் எல்லாம் இருந்துச்சு, மேலேலாம் வந்து ஓரளவு இப்போ தான் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு 2 months கழிச்சு தான் அது வந்து நல்லா பிளாசமாக வருமா. ஸோ கீழேலாம் தான் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து போட் ஹவுஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஸோ போட் ஹவுஸ் போயிட்டு போட்டிங்கடா தெரில, போட் ஹவுஸ் போயிட்டு சரி போட் ஹவுஸில் சந்திப்போம். போட் ஹவுஸ் இல்லாட்டி போட் ஹவுஸ். ஓகே பாய். Careful with your pretty eyes and run with me, yeah. 'Cause you and I are a secret. Feel my drift against your skin, 'cause honestly let's hold our breath, this is so real. Just you and me, let's escape, girl, tonight. ஸோ இப்போ நாங்கள் போட் ஹவுஸில் இருக்கோம். ஸோ அதோட ஸ்டார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. இதுதான் டிக்கெட். ஒரு ஆளுக்கு வந்து 15 ரூபா டிக்கெட்டு. 10 பேர் நாங்கள் உள்ளே போகிறனால 150 ரூபா. உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன போட் வேணுமோ அதுக்கு உண்டான ஃபீ கட்டி தான். இது வந்து ஜஸ்ட் ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸாக தான் இங்கே எடுத்துக்கிறாங்க. நம்ம உள்ளே போயிட்டு நமக்கு என்ன போட் வேணுமோ அதுக்கு உண்டான ஃபீஸ் வந்து நம்ம வாங்கிக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டில் இருக்கோம். ஸோ 10 பேர் இருக்கிற போட்டு. ஸோ இங்கே வந்து நான் உட்காந்துட்ருக்கேன். ஆப்போசிட் டேரக்ஷனில் 4 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து அவரை வந்து வர வேணாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா தண்ணியெலாம் உள்ளே வரும், பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பாய் அங்கே உட்கார வச்சுட்டாங்க. அவர் அங்கே இருக்காரு. ஓரளவு வேகமாக தான் போகுது. நாங்கள் அந்த ஓட்டுற மாதிரி போட்டு கிடைக்குன்னு எதிர்பார்த்தோம். ஸோ அது எனக்கு கிடைக்கல. ஸோ இந்த போட்டு தான் கிடச்சிது. வியூ பாருங்கள், போட் வியூ. ஸோ இப்போ வந்து ஸ்கேரி ஹவுஸா என்னது? ஹாரர் ஹவுஸ் போகிறோம். ஸோ 3 இருக்கு. 3 ஹவுஸ் சேர்த்து 120 ரூபா ஒரு ஆளுக்கு. ஸோ நாங்கள் அதுக்குள்ளே போக போகிறோம். ஸோ வாங்க உள்ளே போய் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவ்வளோ தைரியமா போறீங்க? என்னங்க கலாச்சாரம் சொல்லிட்டு என்னையமா சொல்றீங்க? நானா போக மாட்டேன். போறோம். டேய் வாடா உள்ள வாடா. டேய் நிசா டேய் கோபி விளையாட்டு பண்ணாத. நம்ம ஒண்ணும் போகணும். டேய் விளையாட்டு பண்ணா போங்க. பம்பாத வா வா, நான் கூட்டிட்டு போறேன். வாடா புளிடா. எங்க பிளாஸ் லைட் அடிக்கங்க. எம்மாடி பாபுடா.
ஐயோ இப்பதான் வந்து வைல்ட் ஹவுஸ்குள்ள போயிட்டு வந்தோம். முடியல, சரியான பயம். இப்ப நெக்ஸ்ட் வந்து வேற ஏதோ ஒரு இதுக்குள்ள கூட்டு போக போறாங்க. சோ வாங்க அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாக்கலாம். பேய் வீட்டுக்குள்ள போக போறோம். பேய் வீட்டை தரங்க. வந்து ஹாரர் ஹவுஸ் வந்து போயிட்டு வந்துட்டோம். வேற லெவலில் இருக்கு. சரியான அந்த வைல்டு உள்ள போனது மட்டும் நிஜமாவே வேற லெவலில் இருந்துச்சு. அது மட்டும் கண்டிப்பா வேற லெவலில் ட்ரை பண்ணி பாருங்க. வைல்டு இருந்தா இந்த மிரர் வந்து ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஏதாவது பிளான் இருக்கா என்னங்கிறத நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோத்தகிரியில் நின்றுருக்கோம். ஸோ நம்ம ஊட்டியிலேருந்து கிளம்பி போட் ஹவுஸ் முடிச்சுட்டு டேரெக்டாக கோத்தகிரி வந்துட்டு கோத்தகிரி வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கீழே இறங்க தான் பிளானு. ஸோ நான் எங்கே சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆம்பூர் தம் பிரியாணி அப்படின்னு ஒரு ஹோட்டலு. ரெஸ்பான்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம எவ்வளவோ பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டோம். நேற்று மதியானம் லேட் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி செம்ம ரெஸ்பான்ஸ். பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. சில்லி சாப்பிட்டோம், எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ அட்லாஸ் பார்த்தீங்கன்னா ஊட்டி vlog வந்து பார்த்துருப்பீங்க. பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டுமே பார்த்துருப்பீங்க. ஸோ அன்றைக்கி நைட்டு வந்து எங்களுக்கு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் வந்து அப்போ வீடியோ எண்ட் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் தான் எண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பாய், உங்கள் கமெண்ட். கண்டிப்பாக எனக்கு பிடிச்சிருந்துச்சு வீடியோ. பர்சனலாக ஐ லைக் த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி என்னென்ன இருக்கோ எல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராவல் vlogல சந்திக்கலாம். பாய்.